guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய 5 minutes ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டு ஸ்டைலில் எப்படி நாங்கள் செய்கிறோன்னு பார்க்குறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இது நாட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கோம். நாட்டு கொத்தமல்லி ஒரு கட்டு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயத்தூள், வரமிளகாய், பச்சை மிளகாய் போட்டால் கொஞ்சம் வந்து இன்னும் வந்து சுவையை வந்து கூட்டும். அண்டு தேங்காய், புளி கொஞ்சம், பூண்டு, இதெல்லாம் தேவையான பொருட்கள். ஸோ இதை நம்ம வந்து செய்முறை எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம். கொத்தமல்லி சட்னி செய்யணும்னு சொல்கிறதுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வணக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் அதை போட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம், வதக்க போகிறோம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் வரமிளகாய், பச்சை மிளகாய் இது ரெண்டையும் போட்டு வதக்குறோம். இப்படி பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை வந்து எடுத்து வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழையை வந்து நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு இப்போ கொத்தமல்லி தழையை வந்து வதக்கிறோம். கொத்தமல்லி தழை இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு புளி எடுத்து வச்சுக்கலையே, அது பூண்டு அதையும் சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோம், வதக்குறோம். நம்ம பண்ணுற இந்த கொத்தமல்லி சட்னி வந்து சாதத்துக்கு போட்டு பிணைஞ்சிக்கிறனால நம்ம என்ன பண்ணிருக்கோம், புளி போட்டிருக்கோம். இதே நம்ம டிஃபனுக்கு வந்து கொத்தமல்லி சட்னி செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளிக்கு பதிலாக நம்ம என்ன ஆட் பண்ணிக்கணும் பார்த்தீங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிக்கணும். ஸோ கொத்தமல்லி தழை வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, வரமிளகாய் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஃபைனலாக ஒரு வதக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே சேர்த்து ஒரு வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் சூடை வந்து தனியாக வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு சட்னி செஞ்சோன்னா சுவையான கொத்தமல்லி சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து எல்லாத்தையும் சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு வதக்க போகிறோம். ஃபைனலி நம்ம வதக்கின எல்லாமே சேர்த்து மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கணும். நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், உப்பு சேர்க்க மறந்துட்டேன். ஸோ மிக்சியில் அரைக்கும் போது கல்லுப்புக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் சட்னி செஞ்சு உங்கள் வீட்டில் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலி சுட சுட சாதத்துக்கு நம்ம அரைச்சி வச்ச கொத்தமல்லி சட்னியை ஊற்றி நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு வந்து தொட்டுக்க வந்து இந்த சாப்பாட்டு வத்தல் வந்து நீங்கள் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும். சாப்பாட்டு வத்தல் ரெசிபி வந்து யார் யாருக்கெல்லாம் வேணும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை ஒரு தனி வீடியோவாக நான் எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ